Hello friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் problems on train. So first concept பார்த்துடலாம். So time taken by a train of length L meter to pass a signal post or standing man. So ஒரு போஸ்டோ இல்லை ஒரு மேனோ ஒரு போஸ்ட்டோ இல்லை ஒரு மேனோ இருக்காங்க. அவங்க கிராஸ் பண்ணி போகிறதுக்கு அந்த ட்ரெயினுக்கு எவ்வளோ டைம் தேவைப்படும் அப்படிங்கிறத கேல்குலேட் பண்ணோன்னா டிஸ்டன்ஸ் டிவைடட் பை ஸ்பீட். அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா லென்த் ஆஃப் த ட்ரெயின். இப்போ மீதி இருக்கிற அந்த சிக்னல் போஸ்ட்டோ இல்லை ஸ்டாண்டிங் மேனோ என்னது பாயிண்ட் ஆப்ஜெக்ட், அதாவது அதுக்கு எந்த ஒரு டிஸ்டன்ஸோ இல்லை லென்த்தோ கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இதுதான் ஒரு ஸ்டாண்டிங் போல். இப்போ நெக்ஸ்ட் இங்கே ஒரு ட்ரெயின் இருக்குது அப்படின்னா இந்த ட்ரெயின் இந்த பாயிண்ட்ல இருந்து இப்படி நிற்கணும். ஸோ எவ்வளோ டிஸ்டன்ஸ் அது கவர் பண்ணியிருக்கு அப்படின்னா லென்த் ஆஃப் த ட்ரெயின் தான் கவர் பண்ணியிருக்கு. த டைம் டேக்கன் பை அ ட்ரெயின் ஆஃப் லென்த் L1 மீட்டர் டு பாஸ் அ ஸ்டேஷனரி ஆப்ஜெக்ட் ஆஃப் லென்த் L2 இஸ் பேசிக்கலி த டைம் டேக்கன் பை த ட்ரெயின் டு கவர் L1 + L2 மீட்டர். இப்போ அதே ஸ்டாண்டிங் மேன் சிக்னல் போஸ்ட் கிடையாது, அதுக்கு பதிலாக வேறு ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட். ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குது அப்படின்னா இப்போ அந்த பிளாட்ஃபார்முக்கு ஒரு லென்த் இருக்கும். ஸோ அந்த பிளாட்ஃபார்ம் லென்த் L1 இருக்குது அப்படின்னா இப்போ இங்கே இது ட்ரெயின். ஸோ ட்ரெயின் லென்த் L2 இருக்குது. ஸோ இந்த ட்ரெயின் என்ன பண்ணணும், இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் வரணும். ஸோ இந்த ட்ரெயின் இந்த இடத்துல இப்படி நிற்கணும். ஸோ அப்போ எவ்வளோ டிஸ்டன்ஸ் அது கவர் பண்ணணும், L2 + L1. ஸோ டிஸ்டன்ஸ் ஈக்குவல் டு L1 + L2. அதை வச்சு நம்ம டைம் கண்டுபிடிக்கலாம். The time taken by the train of a length L1 meter to pass a moving object of length L2 is determined by considering the relative speed between the moving objects. ஸோ இப்போ இந்த ரெண்டு கேஸுமே பார்த்தோன்னா இந்த ஆப்ஜெக்ட் மூவ் ஆக போகிறதில்ல. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரெண்டு ட்ரெயின், ஒரு ட்ரெயின் இந்த பக்கம் வருது, இன்னொரு ட்ரெயின் இந்த பக்கம் வருது, இல்லை ஒரு மேன் இந்த பக்கம் ரன் ஆகி வந்துட்டு இருக்கான், இந்த பக்கத்துலேருந்து ட்ரெயின் வந்துட்டு இருக்கு அப்படின்னா ரெண்டு பேரும் என்னவாகுது, மூவ் ஆகுது. ஸோ ரெண்டுமே மூவ் ஆகும்போது நம்ம என்ன கண்டுபிடிப்போம், ரிலேட்டிவ் ஸ்பீட் கண்டுபிடிப்போம். நம்ம ஆல்ரெடி ரிலேட்டிவ் ஸ்பீட் கான்செப்ட் பார்த்துருக்கோம். ஸோ சேம் தான் இங்கேயும். ஆப்போசிட் டைரக்ஷன்னா L1 + L2 லென்த் என்ன எடுத்துக்கணும், ரெண்டுத்தோட லென்த்தையும் எடுத்துக்கணும் பை ரிலேட்டிவ் ஸ்பீடு. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா two trains start from 2 points P and Q at the same time and move towards each other. These trains take P and Q seconds to reach points Q and P respectively. ஸோ இதுவும் நம்ம ஆல்ரெடி ரிலேட்டிவ் ஸ்பீட் கான்செப்டில் பார்த்துருக்கோம். அதாவது ரெண்டு ஆப்போசிட் டைரக்ஷனில் மூவ் ஆகி வந்துட்டுருக்கு. ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் அது மீட் பண்ணதுக்கு அப்புறமா மீதி இருக்கிற டிஸ்டன்ஸை கவர் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் தேவைப்படும், அதோட ரேஷியோ கேட்டாங்கன்னா நம்ம P ஸ்பீட் டிவைடட் பை Q ஸ்பீட் ஈக்குவல் டு √Q டிவைடட் பை √P போடுவோம். First sum, a train of length 350 meter is running at the average speed of 126 km per hour. How long will it take to pass a standing man? So இங்க standing man சொல்லிட்டாங்க, அப்போ அவனுக்கு length கிடையாது, ட்ரெயினுக்கு length இருக்கு. ஸோ length என்ன கொடுத்துருக்காங்க, 350 மீட்டர் கொடுத்துட்டாங்க, ஸ்பீட் கொடுத்துட்டாங்க 126 கிலோமீட்டர் பர் ஹவர். ஸோ இது மீட்டரில் இருக்குது, இது கிலோமீட்டரில் இருக்குது, நான் அதனால் இதையும் மீட்டர் பர் செகண்டில் மாற்றிக்கிறேன். ஸோ இன்டூ 5/18. இப்போ நமக்கு டைம் கேட்டிருக்காங்க. ஸோ டைம் ஈக்குவல் டு லென்த் பை ஸ்பீட் விச் இஸ் ஈக்குவல் டு 350 பை 126 இன்டூ 5/18. இப்போ 9 டேபிளில் கேன்சல் பண்ணனா இது 2 14 மறுபடியும் கேன்சல் பண்ணலாம் 7 டைம்ஸ். நெக்ஸ்ட் இதை கேன்சல் பண்ணால் 70, நெக்ஸ்ட் 10. ஸோ விச் இஸ் ஈக்குவல் டு 10 செகண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட் சம், a train 280 meter long is moving at a speed of 60 km per hour and takes 30 seconds to cross a platform. இப்போ இது ஒரு பிளாட்ஃபார்ம் சொல்லிட்டாங்க. அப்போ அந்த பிளாட்ஃபார்முக்கு ஒரு லென்த் இருக்கும். அந்த லென்த் தான் இப்போ நமக்கு கொஸ்டினாகவே கேட்டிருக்காங்க. ஸோ ட்ரெயினோட லென்த் L1 வச்சுக்கிறேன், அது 280 மீட்டர், ஸ்பீடு 60 km per hour. ஸோ இதையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், மீட்டர் பர் செகண்டுக்கு மாற்றிக்கலாம். 5/18 மீட்டர் பர் செகண்ட். and takes 30 seconds. டைம் கொடுத்துட்டாங்க 30 செகண்ட்ஸ்னு. இப்போ length of the platform கேட்டிருக்காங்க. நமக்கு என்ன தெரியும், டைம் ஈக்குவல் டு L1 ட்ரெயினோட லென்த்து ப்ளஸ் பிளாட்ஃபார்ம் லென்த்து பை ஸ்பீட் விச் இஸ் ஈக்குவல் டு 280 ப்ளஸ் L2 பை 60 இன்டூ 5/18. 6 டேபிளில் கேன்சல் பண்ணுறேன். ஸோ 3 டைம்ஸ் இது 10. ஸோ டைமிங் என்ன கொடுத்துருக்காங்க 30. ஸோ 30 ஈக்குவல் டு 280 ப்ளஸ் L2, கீழே 50/3 இருக்குது. அப்போ இதை எப்படி எழுதலாம், 3/50
15 எழுதலாம். ஸோ 50 அந்த சைடு கொண்டு போயிடும். அப்போ என்னவாகும் 1500 ஈக்குவல் டு 280 ப்ளஸ் L2 இன்டூ 3. ஸோ மறுபடியும் இதை கேன்சல் பண்ணால் 500. இப்போ L2 ஈக்குவல் டு 500 minus 280, which is equal to 220 meter. A boy runs opposite to that of a train at a speed of 20 kilometer per hour. So speed of the boy 20 kilometer per hour. Relative speed between train and the boy running in opposite direction is 50 kilometer per hour. Relative speed 50 kilometer per hour. What is the length of the train? Length of the train என்னன்னு கேட்டிருக்காங்க. If it takes 20 seconds to cross the boy when he is at rest. ஸோ அந்த பையன் வந்து ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கும் போது அவனை கிராஸ் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிற டைம் வந்து 20 செகண்ட்ஸ். இப்போ நமக்கு வந்து ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயின் வந்து தெரியணும். அது கண்டுபிடிக்கிறது எப்படி கண்டுபிடிக்கலாம்? ரிலேட்டிவ் ஸ்பீட் ஈக்குவல் டு ஸ்பீட் ஆஃப் த பாய் ப்ளஸ் ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயின். ஏன் ஆப்போசிட் டைரக்ஷன்னால. இப்போ ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயின் வந்து நமக்கு என்னது 50 minus 20, so 30 kilometer per hour. இப்போ length of the train வேணும். So distance equal to speed into time. So 30, இதை மீட்டர் per செகண்டுக்கு மாற்றிக்கலாம் into 20. So 18, இது வந்து 6, 10, மறுபடியும் கேன்சல் பண்ணால் 5, 3, which is equal to 500 by 3. So என்ன கிடைக்கும் 166.6 meter. Next sum. A person is walking at a speed of 5 km per hour along a railway track. இப்போ இந்த பர்சன் வந்து அந்த ட்ரெயின் எந்த டைரக்ஷனில் மூவ் ஆகுதோ அதே டைரக்ஷனில் தான் இவரும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு நடந்துட்டு இருக்காரு. ஸோ ஸ்பீட் ஆஃப் த பர்சன் வந்துட்டு 5 km per hour. If he is 200 meter ahead of the train which is 100 meter long. ட்ரெயினோட லென்த் வந்து 100 மீட்டர் அண்ட் ரன்ஸ் அட் அ ஸ்பீட் ஆஃப் 60 கிலோமீட்டர் பர் ஹவர். ட்ரெயினோட ஸ்பீடு வந்துட்டு 60 கிலோமீட்டர் பர் ஹவர். வாட் இஸ் த டைம் ரெக்வயர்ட் டு பாஸ் த பர்சன்? ஸோ இந்த பர்சனை பாஸ் பண்ணி போகிறதுக்கான டைம் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னா இந்த பர்சன் வந்து ஆல்ரெடி 200 மீட்டர் அஹெட்ல இருக்கார். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பர்சன் இந்த பாயிண்ட்ல இருக்கார் அப்படின்னா இந்த ட்ரெயின் வந்து ஒரு 100 மீட்டர் லென்த்து, ஆல்ரெடி உங்கள் ரெண்டு பேருக்கு நல்ல ஒரு 200 மீட்டர் இருக்குது. அப்போ மொத்தம் எவ்வளோ டிஸ்டன்ஸ் கவர் பண்ணணும்? 100 + 200. ஸோ இப்போ டைம் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பை ஸ்பீடு தெரியும். அப்போ டிஸ்டன்ஸ் என்னவா இருக்கணும்? 100 + 200 பை ஸ்பீட் வந்து ரிலேட்டிவ் ஸ்பீடு. ஸோ இவங்க சேம் டைரக்ஷனில் மூவ் ஆகுறாங்க. ட்ரெயினும் இப்போ இந்த டைரக்ஷனில் தான் மூவ் ஆக போகுது. பர்சன் ஆல்ரெடி இந்த டைரக்ஷனில் மூவ் ஆகி போயிட்டு இருக்காரு. அப்போ வந்து ரிலேட்டிவ் ஸ்பீட் என்னவா இருக்கும்? சப்ராக்ட் பண்ண வேல்யூவாக இருக்கும். ஸோ 300 டிவைடட் பை 60 minus 5 which is equal to 300 by 55. இது கிலோமீட்டர் பர் ஹவரில் இருக்குது, இது மீட்டரில் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணிக்கணும் மறுபடியும் இன்ட்டு 5/18. இப்போ 5 டேபிளில் கேன்சல் பண்ணோன்னா 60, மறுபடியும் 12, இது 11 which is equal to 12 into 18 divided by 11 which is equal to 18 12s are 216. So 216 by 11. So 1 times மீதி எவ்வளோ ரிமைனிங் இருக்கும்? 10 ரிமைனிங் இருக்கும். ஸோ 106னா 9 times. ஸோ மீதி எவ்வளோ நாள் ரிமைனிங் இருக்கும்? 7. ஸோ 6. ஸோ 19.6 செகண்ட்ஸ் வந்து எடுத்துக்கும். நெக்ஸ்ட், two trains of length 100 meter and 150 meter are traveling in opposite direction at speed of 75 and 50 km per hour. What is the time taken by them to cross each other? ஸோ ரெண்டு ட்ரெயின், ஒரு ட்ரெயினோட லென்த் 100 மீட்டர், இன்னொரு ட்ரெயினோட லென்த் வந்து 150 மீட்டர். ஸோ இதோட ஸ்பீட் வந்துட்டு 75 அண்ட் இதோட ஸ்பீட் வந்துட்டு 50. ரெண்டும் வந்து கிலோமீட்டர் பர் ஹவரில் இருக்குது. ஸோ இப்போ டைம் கேட்டிருக்காங்க ரெண்டும் வந்து கிராஸ் பண்ணுறதுக்கு. ஸோ டைம் இஸ் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் வந்து L1 + L2வாக இருக்கணும் பை ரிலேட்டிவ் ஸ்பீட் விச் இஸ் ஈக்குவல் டு 100 + 150 பை 75 + 50. மறுபடியும் நம்ம என்ன பண்ணிக்கணும்? மீட்டர் பர் செகண்டுக்கு மாற்றிக்கணும். விச் இஸ் ஈக்குவல் டு 250 டிவைடட் பை 75 + 50னா 125 into 5/18. So either 2 times which is equal to 2 into 18
by 5 which is equal to 36 by 5. So 36 by 5 na 7.2 seconds. Two trains moving in same direction run at a speed of 60 km per hour and 40 km per hour. So speed 1 60, speed 2 40. So ரெண்டுமே same directionல போயிட்டு இருக்கு. அப்ப relative speed வந்து 20 km per hour. If a man sitting in slow train is passed by the fast train in 10 seconds, then what is the length of the faster train? So நமக்கு எப்பயுமே எப்படி கேட்பாங்க அப்படின்னா, ரெண்டு ட்ரெயின் வந்து கிராஸ் ஆகிறதுக்கு எவ்வளோ டைம் தேவைப்படுது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்போ வந்து அது கவர் பண்ண வேண்டிய டிஸ்டன்ஸ் வந்துட்டு ரெண்டு ட்ரெயின், ஸோ L1 + L2வாக இருக்கும். பட் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு பர்சன் வந்து அந்த ஸ்லோ ட்ரெயினில் உட்காந்துட்டு இருக்கான். அந்த ஸ்லோ ட்ரெயினில் இருக்கிறவனை வந்து இந்த ஃபாஸ்ட்டாக வர ட்ரெயின் வந்து எவ்வளோ தூரத்தில் க்ராஸ் ஆகி போயிருக்கு, 10 செகண்ட்ஸில் க்ராஸ் ஆகி போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ இப்போ நமக்கு வந்து லென்த் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த ஃபாஸ்டராக மூவ் ஆகிற ட்ரெயினோட லென்த் மட்டும்தான் நமக்கு இப்போ இருக்க போகுது. ஸோ time is equal to 10 seconds. length வந்து நமக்கு கேட்டிருக்காங்க. so speed into time which is equal to 20 into 5 by 18 into 10 which is equal to 20 into 25. so 500 by 9 which is equal to 9 5s are 45, remaining maybe 45. so 55.5 meter. The next sum, the distance between two cities A and B is 330 km. ரெண்டு சிட்டி இருக்கு A, B, ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்க டிஸ்டன்ஸ் வந்து 330. A train starts from A at 8 AM. ஸோ ஒரு ட்ரெயின் வந்து ஏலேருந்து கிளம்புது 8 AM-க்கு. Another train starts from B at 9 AM. இன்னொரு ட்ரெயின் வந்து 9 AM-க்கு ஸ்டார்ட் ஆகுது எங்கேருந்து பியிலேருந்து. ஸோ இங்கேருந்து 9 AM-க்கு கிளம்புது. ஸோ ஏலேருந்து கிளம்புறதோட ஸ்பீட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 60, பியிலேருந்து கிளம்புறதோட ஸ்பீட் வந்து 75. அட் வாட் டைம் டூ தே மீட்? இப்போ ரெண்டு பேரும் எப்போ வந்து மீட் பண்ணுவாங்க, அந்த ரெண்டு ட்ரெயினும் எப்போ மீட் பண்ணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஒன்று வந்து 8 AM, இன்னொன்று 9 AM. ஸோ சேம் டைமாக இல்லை. ஸோ ஃபஸ்ட் நம்ம அதை சேம் டைமுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ட்ரெயின் வந்து 8 AM-கே கிளம்பிருச்சு, 60 km per hour-ல வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ அப்போ 1 hour-ல வந்து அது எவ்வளோ டிஸ்டன்ஸ் கவர் பண்ணியிருக்கோம், 60 km வந்து கவர் பண்ணியிருக்கோம் 1 hour-ல. அதாவது 9 AM-ல என்னவாயிருக்கும், இது 60 km பாஸ் பண்ணி போயிருக்கோம். ஸோ டோட்டலாக வந்து 330 கொடுத்துருந்தாங்க. ஸோ 330ல 60 போயிடுச்சுன்னா இப்போ ரிமைனிங் எவ்வளோ இருக்குது, 270 தான் வந்து ரெண்டு பேரும் கிராஸ் பண்ண வேண்டிய டிஸ்டன்ஸ். ஸோ இப்போ டிஸ்டன்ஸ் வந்து நம்ம என்ன எடுத்துக்கணும்னா 270. இப்போ டைம் ஈக்குவல் டு 270 km டிவைடட் பை, இப்போ ரெண்டு பேரும் ஆப்போசிட் டைரக்ஷனில் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ரிலேட்டிவ் ஸ்பீட் வந்து என்னவா இருக்கும், 60 + 75 km per hour. So which is equal to 270 divided by 135 which is equal to 2 hours. இப்போ எந்த டைம் 9 AM plus 2 hours. இப்போ 11 AM-க்கு ரெண்டு ட்ரெயினும் வந்து கிராஸ் ஆகும். ஸோ ரெண்டு ட்ரெயின் வச்சு கேட்கலாம், இல்லை ஒரு ட்ரெயின் ஒரு பர்சன் வச்சு கேட்கலாம். ஸோ அது ஆப்போசிட் டைரக்ஷனாகவும் இருக்கலாம், இல்லை சேம் டைரக்ஷனாகவும் இருக்கலாம். இன்னொரு கான்செப்ட் என்னென்னா, ட்ரெயின் மூவ் ஆகும், இன்னொரு ஆப்ஜெக்ட் வந்து ஸ்டேஷனரியாக இருக்கும். அந்த ஸ்டேஷனரியாக இருக்கிற ஆப்ஜெக்ட்டுக்கு வந்து லென்த் இருக்கலாம், லென்த் இல்லாமலேயும் இருக்கலாம். ஸோ இந்த 4 கான்செப்ட் தான். See you soon with next concept.